இன்னைக்கு பிரசங்கம் என்ன தெரியுங்களா? உங்க மேல மழை பெய்ய போதும், மேகம் வந்து மூடணும். The cloud should come and cover and hover over you. கரும் மேகம் அப்படியே வந்து மூடணும். So this dark cloud should just come and cover you. சரியான ஒரு மழை பெய்யணும். And you will need such a downpour of rain. இப்போ பைபிளை திறந்து ஒரு வசனம் வாசிங்க. லேவியராகமம் 26ஆம் அதிகாரம். Let's turn to the book of Leviticus chapter 26. 3ஆம் 4ஆம் வசனங்கள். And verse 3 and 4. நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். If you walk in my statutes and keep my commandments and perform them, then I will give you rain in its seasons. The land shall yield its produce, and the trees of the field shall yield their fruit. மரம் இருக்குது, ஆனா வெறும் இலை தான் இருக்குது. You have a tree, but there is only leaves on the tree. பூக்க மாட்டேங்குது. There is no flowers on the tree. பிஞ்சு வர மாட்டேங்குது. And you don't have any buds that are coming out. அது காய்க்க மாட்டேங்குது, அது பழுக்க மாட்டேங்குது. So there is no fruit, there is no ripening. நான்லாம் அந்த மாதிரி மரம் இருந்தா ரொம்ப நாள் சகிக்க மாட்டேன். If I have a tree like that, I will not tolerate it. கனி தராத மரம் எதுக்கு? அதே வேதத்திலே சொல்ற கனி தராத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியில போடப்படும்னு சொல்லியிருக்கு. Even the Bible says that we have to cut off all the fruits that do not bear, the trees that do not bear fruits, and throw it into the fire. கர்த்தர் இன்றைக்கு நம்மேல் மழை பெய்ய பண்ணி வேர்கள் நல்ல ஆழமா வேர் விடுறதுக்கு செய்து இலைகள் தழைத்த மரமாகி பூத்து காய்த்து கனிக்கிற ஒரு கனிதரும் மரமாக எல்லாரும் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு பேரும் அப்படி தேவன் ஆசீர்வதிப்பாராக. உட்காருங்க. May the Lord bless us, that He will give us a rain, that we will have a good produce, that we will be trees that bear forth fruit. உபாகமம் 28ஆம் அதிகாரம். Deuteronomy chapter 28 9ஆம் வசனம். and verse 9. அப்புறம் 12ஆம் வசனம். And verse 12 later on. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். Verse 9, the Lord will establish you holy people to Himself, just He has sworn to you, if you keep the commandments of the Lord your God and walk in His ways. ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும். நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாக்கிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். Verse 12, the Lord will open to you His good treasure, the heavens, to give you the rain to your land in its season, and to bless all the work of your hand. You shall lend to many nations, but you shall not borrow. மழை பெய்யும். எசேக்கியேல் தீர்க்கதரிசி 34ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் ஒரு நல்ல வாக்கியத்தை அவர் சொல்லி இருக்கிறார். Ezekiel 34 and verse 26. நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். Verse 26, I will make them and places all around my hill a blessing, and I will cause showers to come down in their season. There shall be showers of blessing. ஆசீர்வாதமான மழை பெய்யும். So you will have showers of blessing that fall upon you. இங்கே சொல்லி இருக்கிற கர்த்தருடைய காரியம் என்னன்னா, அவர் சொன்னபடி செய்யணும் நீங்க. But here you have to understand that you have to do what the Lord அவர் asks you to do. வழிகளில் நடக்கணும். You have to walk in the ways of the Lord. அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கைக்கொள்ளணும். And you should uphold and hearken to the commandments of the Lord. ஆசீர்வாதத்திற்கு தேவன் மழையை நம்மேல் பொழிய பண்ணுவதற்கு நாம் இந்த வசனங்களை கைக்கொண்டு ஏற்ற காலத்துல நம்மேலே அவர் மழை, அது என்ன மழை? ஆசீர்வாத மழை, அதை பெய்ய பண்ணணும். If we have to receive the showers of blessing, then we have to hearken unto the voice of the Lord. நம்முடைய சரீர முயற்சியினால் அது வராது. And we cannot receive this according to our own fleshly labor. தேவனுடைய ஆசீர்வாதம் நம்முடைய கடினமான உழைப்புக்கு வராது. So the blessing of the Lord will not fall because of our heavy labor and toil. நீ கையிடும் வேலையை அவர் ஆசீர்வதிக்கும் போதுதான் நீ கடினப்பட்டு செய்த வேலையின் பலன் கனி உனக்கு கிடைக்கும். Only when the Lord blesses the labor of your hand, only then you will be able to enjoy the fruit of your labor. அவர் உன்னை ஆசீர்வதிக்காமல் நீ கடினமாய் வேலை செய்தால் மாமிச முயற்சி உனக்கு அற்ப பிரயோஜனத்தை தான் தரும். If you do not receive the blessing of the Lord, then all your toil and labor will just lead to weariness, and it will not be fruitful at all. அதிகமாய் கஷ்டப்பட்டு கொஞ்சமாய் அறுத்தார்கள் என்று வேதம் The சொல்லுகிறது. Bible says that they toiled greatly, but they just received only little at the end. அப்படி இல்லை. That should not be our நாம் விதைப்பது கொஞ்சமாய் இருந்தாலும் அறுப்பு மிகுதியாக இருக்க வேண்டும். But in our case, even if we sow a little, we should have a great harvest. மழையை பெய்ய பண்ணுகிற தேவன், விளையச் செய்கிற தேவன், நல்ல அறுவடையை நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். Our God is powerful. He is able to bring the rain. He is able to bring about the harvest, and He is able to bless.
bless us. உங்கள் வாழ்க்கையில் அந்த மழை, ஆசீர்வாதமான மழை பெய்கிறதா? So you should examine and see, have I received the showers of blessing? Is it pouring on my life? Is it pouring right now in my life? கர்த்தர் மனுஷர் கையில தான் நீங்க உழைத்து பலன் கனிகளை எல்லாம் பறித்து உங்ககிட்ட தான் அதை கொடுக்கிறார் அவர். So we see that the Lord, he is the one who gives to man all these plants and the fruits and everything for your enjoyment. அதை கொடுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, தரித்திரரை மறந்துடாதேன்றாரு. And he says, after giving all these things, don't forget the people who are poor. நீ செல்லுகிற ஆலயத்திற்கு போய் உன்னுடைய காணிக்கையை கொடுக்க மறந்துடாதேன்னு சொல்றாரு. And he says, don't forget to go and give your offerings into the church of God. கர்த்தருக்கு மகிமை, அவர் வழிகளில் நடக்க வேண்டும். So we have to walk in the ways of the Lord. கிளீனா தேவன் சொல்லி இருக்கிறார் இந்த வசனத்துல, நீங்கள் என் கற்பனைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால். And here it is very clearly said that the Lord says, if you walk according to my ways and obey the commandments of the Lord, நான் உங்கள் மேல் மழையை பெய்ய பண்ணுவேன் then I will சொல்றார். cause my rain to fall in due season. ஏற்ற காலத்தில் மழை பெய்தால் தான் விதைப்பும் அறுப்பும் நேர்த்தியாக இருக்கும். And only when you receive the rain in the due season, you will be able to have a fruit and a harvest. இந்த மழை பெய்வதின் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, உபாகமம் 28:12 பாருங்கள். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளிலெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். Deuteronomy 12:8, the Lord will open to you his good treasure, the heavens, to give the rain to your land in its season, and to bless all the work of your hand. You shall lend to many nations, but you shall not borrow. ஆனால் நம்ம கடன் வாங்குகிறோம், கடன் கொடுப்பதில்லை. But we are only borrowing, we are not lending. நிறைய கடன் வாங்குகிறவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். There are so many of us who are only getting debts and we are ஏன்னா not உங்கள் மேல் lending. மழை பெய்யவில்லை. That's because you have not received the shower of அவர் blessing. வானத்தை உங்களுக்கு திறக்கவில்லை. And he has not opened the heavens and poured out his தேவன் rain upon வானத்தை you. திறந்தால் தான் மழை பொழியும். Only when the Lord opens the heavens will you receive this rain. ஏற்ற காலத்தில் கர்த்தர் அதை செய்வார். And the Lord will do this in due season. நிறைய பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. And we face a lot of problems in our life. ஆசீர்வாதமான மழை நம்ம வாழ்க்கையில பெய்யல. And we have not received the shower of blessing. பெய்யணும். And this rain should உன் fall upon வாழ்க்கையில us. ஆசீர்வாத மழை பெய்யணும். This shower of blessing should definitely fall upon each. ஆதியாகமம் 49:22 யாக்கோபு தன் மகனாகிய யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது சொல்லுகிறார், யோசேப்பு கனிதரும் செடி, அவன் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரில் மேல் படரும் என்று அவனை ஆசீர்வதிக்கிறான். Genesis 49 and verse 22, Joseph is a fruitful bow by a well, his branches run over the wall. அதுதான் 25 உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாய் இருப்பார், சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று, அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதத்தினாலும் கீழே ஆழத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதத்தினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். By the God of your fathers who will help you, and by the Almighty who will bless you with the blessings of heaven above and the blessings that lie deep. இந்த பூமியில எப்ப ஆசீர்வாதம் வரும்னா மேல இருந்து பொழிஞ்சாதான் ஆசீர்வாதம் உண்டாகும். When will this earth be a blessing to you? Only when there is a rain that comes from the heaven and above. மழை பெய்யலன்னா ஒண்ணும் விளையாது. If there is no rain, we will not have any மரம் harvest. கனி கொடுக்காது. And the fruit and the trees will not bear any fruit. அது நிச்சயமாய் பஞ்சத்தை உண்டாக்கும். And definitely this will lead to a famine. ஆகவே தேவனுடைய ஆசீர்வாதமான மழை பெய்வதற்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். Therefore we have to commit our lives to the Lord so that we will be recipients of the shower of. யாத்திராகமம் 13:21-22 பாருங்கள். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலிலே அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். Exodus 13 and verse 21, and the Lord went before them by day in a pillar of cloud to lead the way, and by night in a pillar of fire to give them light, so as to go by the day and night. இஸ்ரவேல் மக்கள் மேலே தேவன் மேகமாக எப்பொழுதுமே இருந்தார். So the Lord was like a pillar of cloud over the Israelites all the time. அந்த மேகம் இருந்ததினால அவர்களுக்கு எல்லா காரியமும் ஆசீர்வாதமாய் Because இருந்தது. this cloud was over them, everything that they did prospered and they were a blessing. கர்த்தருடைய மேகம் நம்முடைய வாழ்க்கையில் இறங்க வேண்டும். We need to have this cloud, the Lord's cloud over us. தேவ பிரசன்னம் நம் கூட இருக்க And we வேண்டும். need the presence of the Lord in our lives. கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்தால் சாத்தான் உங்க கூட இருப்பான். And if you do anything that is not pleasing to the Lord, only Satan will be with you. சங்கீதம் 147 வாஸ்தவமே 8 பாருங்கள். அவர் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி பூமியில புல்லை முளைப்பிக்கிறார். Psalm 147:8, who covers the heavens with clouds, who prepares rain for the earth, who makes grass to grow on the mountain. அவரே நம்மேல் மேகமாய் வந்து அமருவார். And the Lord will come above us like a cloud and he will be present among உங்க us. மேல, உங்க வீட்டு மேல, நீங்க குடியிருக்கிற இடத்துல, உங்க
சபையில உங்க நாட்டுல தேவன் மேகமாக இறங்க வேண்டும். The Lord should descend upon you like a cloud over you, over your family, over your country. இஸ்ரவேல் புத்திரர் தங்கி இருந்த இடத்தில் மேகம் அவர்கள் மேல் இருந்தது. And wherever the Israelites dwelt, the Lord was like a cloud. அவர்கள் தேவனை ஆராதித்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே மேகம் நிரம்பி இருந்தது. And when they worshiped the Lord, the cloud filled the tabernacle. அவர் எங்கே தம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாரோ அங்கே உடனே மேலே மேகத்தை உண்டாக்கி விடுகிறார். And wherever the people of the Lord was, immediately the pillar of cloud covered them. எப்பெல்லாம் மழை தேவையோ அப்பெல்லாம் பொழிய பண்ணுகிறார். And whenever they needed rain, immediately it started to rain. உபாகமம் 32 அதிகாரம் 2 வசனம். Deuteronomy 32 and verse 2. மழையானது இளம் பயிர் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் என்று சொல்லியிருக்கிறார். Let my teaching drop as a rain, my speech distill as a dew, as raindrops on the tender herb and as showers on the grass. என் உபதேசம் பொழியும் என்று சொல்லுகிறார். So here the Lord says, my teaching will drop as a rain. என்னுடைய வசனம் உங்கள் மேல் இறங்கும் அப்படி சொல்றார். And my word will distill like a dew upon you. இதைத்தான் ஆசீர்வாதமான மழை என்று எசேக்கியேல் சொல்லுகிறார். And this is what Ezekiel says is a blessing, the rain of blessing. வசனத்தை கேட்கும்போது அந்த உபதேசம் பண்ணும்போது உடனே சிலருக்கெல்லாம் அப்படி தூக்கம் வரும் பாருங்க. So when the message is being preached, sometimes some of you fall asleep. நல்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இந்த மாதிரி இருக்கிறவங்களை பார்த்தா நம்ம ஆட்களுக்கு ரொம்ப சந்தோஷம். But people are very happy when there is a lot of song and dance that is going on. பாட்டும் ஆட்டமும் உன்னை பரிசுத்தமாக்கும்னு பைபிள்ல சொல்லல. The Bible does not say that you will be holy and made clean by song. நீங்கள் கேட்ட உபதேசம் தான் உங்களை சுத்தமாக்கும் என்று சொல்லுகிறார். But the Bible says that you are made clean by the words which you have heard. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். உலக பிரகாரமான ஆசீர்வாதமானாலும் சரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதமானாலும் சரி, தேவன் நம்மேலே மழை பெய்ய பண்ண வேண்டும். So in order to receive the earthly blessing or the spiritual blessing, we need the shower of blessing, the rain of the Lord upon us. ஏசாயா 50 அதிகாரம் 10 11 வசனங்களை பாருங்கள். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல் நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். Isaiah 55 and verse 10, for the rain comes down and the snow from heaven and do not return there, but water the earth and make it bring forth the bud that it may give seed. So shall my word be that goeth from my mouth. It shall not return to me void, but it shall accomplish what I please, and it shall prosper in the thing which I sent it. இங்க பாருங்க, மழை பெய்கிறத எவ்வளவு அருமையா சொல்லி இருக்கிறார் பாருங்க ஏசாயா தீர்க்கதரிசி. இந்த மழை அப்படி இறங்கி அது திரும்ப பெய்த மழை அப்படியே மேல போவாதாம். அது பூமியை நனைத்து அது பயிர்களை முளைக்க செய்து விளைய செய்து அந்த விளைச்சல் திரும்பவும் விளைய செய்வதற்கு விதையையும் ஆகாரத்தையும் கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். So here Isaiah beautifully explains that the rain comes down and the snow from heaven, it does not return, but it causes a reproduction. There is a bud and there is a tree and there is flowers and so on. ஒரு business பண்றீங்க. So you're doing some business. அந்த businessல ஒரு income வருது. And then you get an income from that business. மொத்தத்தையும் சாப்பிட்டுறலாமா? Can you just exhaust that entire income? மாதந்தோறும் ஒரு வருமானம் வருது. Every month you get a monthly income. அவ்வளத்தையும் உடுத்து சாப்பிட்டு அழிச்சிடலாமா? Can you just waste that by just buying clothes and by eating a lot? அங்கே சொல்லுகிறார், புசிப்புக்கும் விதைப்புக்கும் தேவனுடைய மழை ஆசீர்வாதத்தை கொடுக்கும். So it says here that the Lord's rain will give you a blessing so that you will have sufficient to eat and sufficient to keep. திரும்பவும் உற்பத்தி செய்வதற்கு நாம் அதில் ஒரு பங்கை நான் விதைப்புக்கு என்று எடுத்து வைக்க வேண்டும். And you have to keep some so that you can once again sow those seeds for harvest. அது என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனம் அப்படி இருக்கும் என்று தேவன் And சொல்லுகிறார். the Lord says that the words that proceed from my mouth will be like that. இன்றைக்கு அவர் வாயிலிருந்து என்ன வசனம் புறப்பட்டிருக்கிறது? So what is the word that proceeds from the mouth of the Lord today? நீங்க என்னுடைய சொல்லை கேட்டு என் வழியில் நடந்தால் நான் உங்கள் மேல் மழையை பெய்ய பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். The Lord says that if you hearken unto my commandments and if you obey it, I will cause the rain to fall upon you. இதுதான் அவர் நம்ம மேல போடுகிற அவருடைய வசனம். So this is the word, this is the teaching that he gives unto us. அப்பொழுது பூமி தன் பலனை தரும், உங்கள் தொழில்கள் நல்ல தழைத்து நிறைய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். Then the earth will yield its produce and you will receive this harvest which will be a blessing to you. தீத்து 3:7 பவுல் சொல்லுகிறார், அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமா
மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார். Titus 3 and verse 7, that having been justified by his grace, we should become heirs according to the hope of eternal life. தேவன் மேலே இருந்து நமக்கு சில ஆசீர்வாதங்களை அவர் பொழிகிறார். The Lord being seated above, he pours out certain blessings upon our பரிசுத்த life. ஆவி மேலறையில் கூடியிருந்த மக்கள் மத்தியில் எப்படி வந்தது? So how did that Holy Spirit fall upon the people who were gathered in the upper room? காற்று அடிக்கிற முழக்கம் போன்ற ஒரு பெரிதான முழக்கம். அதாவது மழை பெய்தால் என்னென்ன அறிகுறி உண்டோ அந்த அறிகுறியோடு தான் பரிசுத்த ஆவி மேலறையில 120 பேர் மேல் வந்து இறங்கினது. So how did the Holy Spirit come upon the 120 people who were in the upper room? It came like how the rain comes with a lot of gushing wind and so on. அப்படித்தான் நம்மேல பரிசுத்த ஆவியை தேவன் பொழிகிறார். And that is how God pours the Holy Spirit upon each one of us. ஆவியானவரின் மழை நம்மேல் பெய்ய வேண்டும். So we need to have the rain of the Holy Spirit upon our life. ஆவியின் மழை நம்மேல் பெய்ய வேண்டும். And we need to have the rain of the Holy Spirit upon our lives. பரத்திலிருந்து தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை தர வேண்டும். And from heaven the Lord should grant and pour his யாக்கோபு blessings upon us. 1:17 வாசித்து பாருங்கள். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலே உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் வேற்றுமையின் நிழலும் இல்லை. Every good and perfect gift comes from the Father above, in whom there is no difference in opinion. வேற எங்க இருந்து உனக்கு ஆசீர்வாதம் வராது. And from nowhere else you will receive any blessing. பரத்திலிருந்து, And only from above. மேலே இருந்து, From above. தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கும் இயேசு கிறிஸ்து நம்மேலே ஆசீர்வாதத்தை பொழிகிறார். And the Lord Jesus from above, he pours his blessing upon each one of us. இந்த உலகத்தில் இருக்கிறவைகள் அல்ல, பரத்திலிருந்து வருகிறது. It does not come from the earth, it comes from யாக்கோபு above. 3:17 பரத்திலிருந்து வருகிற ஞானமோ என்று அது சுத்தம் உள்ளது, சமாதானம், சாந்தம், இரக்கத்தினால் நற்கனியினால் நிறைந்தது என்று சொல்லி இருக்கிறது. James 3:17 says, but the wisdom that is from above is first pure, then peaceable, gentle, willing to yield, full of mercy and good fruits. இந்த மழை இன்றைக்கு உங்க மேல பெய்யணும். And this rain should fall upon each one of us. கையிடும் வேலை எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கணும். And all what you do, the work of your hand should be a blessing. உனக்கு நல்ல பலனை கர்த்தர் கிடைக்க பண்ணணும். And the Lord should cause you to reap a great harvest and a blessing. கடன் வாங்கி பிழைக்கிறது அல்ல. And you should not live by taking a lot of debt. நாம் அநேகருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விளைச்சல், அவருடைய ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். You should have such a blessing in your life so that you are able to lend to many people. அதுக்கு அவருடைய வழியில் நடக்கணும். And for that you have to walk in the ways of the அவருடைய Lord. போதனைகளை கைக்கொள்ளணும். And you have to hearken and hold on to the commandments of the Lord and the teachings. நாம் அதையெல்லாம் விட்டு தேவ ஆசீர்வாதம் இல்லாமல் வறண்டவர்களாக இருக்கக்கூடாது. So we should not be living a life where we live a life of famine and dryness without the blessing of the Lord. ஆமோஸ் தீர்க்கதரிசி ஒரு நுணுக்கத்தை சொல்லுகிறார் பாருங்கள். 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, அறுப்பு காலம் வர இன்னும் 3 மாதம் இருக்கும் போதே மழையை நான் தடுத்தேன். ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யவும் ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யாமல் இருக்கவும் பண்ணினேன். ஒரு வயலின் மேல் மழை பெய்தது, மழை பெய்யாத மற்றொரு வயல் காய்ந்து போயிற்று. I also withheld rain from you when there was still 3 months to the harvest. I made it rain in one city. I withheld rain from another city. One part was rained upon, and where it did not rain, the part withered. நிச்சயமா தேவன் என்னுடைய முன்னேற்றத்தில் பங்குள்ளவராயிருக்கிறார். Definitely the Lord has a part in my progress. பக்கத்து வயல்ல மழை பெஞ்சதோ இல்லையோ, என் வயல்ல அவர் மழை பெய்ய பண்ணணும். So whether it is raining in the nearby field, he should cause the rain to fall upon me. ஒரு பட்டணத்துல மழை பெய்யுது, இன்னொரு பட்டணத்துல மழை பெய்ய மாட்டேங்குது. So there was rain in one city but no rain in the other city. அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கு, இந்த குடும்பம் ஆசீர்வாதமா இல்ல. ஏன்னா அங்க மழை பெய்யுது, இங்க மழை பெய்யல. So one family is blessed here, another family is not blessed here. This is because there is rain in the family that is being blessed. அந்த வயல்ல கதிர்கள்லாம் வந்து அறுவடைக்கு ஆயத்தமா இருக்கு, இந்த வயல் காஞ்சு போய் கிடக்குது. In this field there is a lot of harvest, but in the other field everything is withered and dry. இன்றைக்கு அப்படி இல்லங்க. But it's not like that today. இன்றைக்கு உங்க எல்லார் மேலேயும் மழையை பெய்ய பண்ணி, அந்த மழை உங்களுக்கு பயிர் முளைக்க செய்து, கனி தந்து, உங்கள் களங்கள் நிரம்ப, உங்கள் தானியம் கிடங்கு நிரம்ப, உங்கள் பணப்பை நிரம்ப, உங்க வாழ்க்கையில் எல்லாம் நிரம்பி இருக்க எல்லார் மேலேயும் மழை பெய்ய பண்ணுகிறவராய் இன்றைக்கு இயேசு வாக்கு கொடுக்கிறார். But today the Lord gives us a blessing. He will cause this rain to fall upon each one so that we will flourish, that we will bear much fruit and be a blessing.
மழையை நிறுத்துறாரு. ஏன்? ஒரு பகுதியை நம்ம வாசிப்போமா? எல்லாரும் உங்க பைபிள் எடுங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்களை அதுல பாத்தீங்கன்னா ஏன்னு காரணம் சொல்றாரு பாருங்க. Let's turn to Isaiah chapter 5 and verse 1 to 6. இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கு ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு. அவர் அதை வேலியடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. எருசலேமின் குடிகளே, யூதா மனுஷரே, எனக்கும் என் திராட்சை தோட்டத்துக்கும் நியாயம் தீருங்கள். நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம்? அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்தது என்ன? இப்போதும் நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும். அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போம். அதை பாழாக்கி விடுவேன். அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்கும். அதன் மேல் மழை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். இது ஏன் இப்படி உதாரணப்படுத்தி சொல்றார் தெரியுமா? So do you know why the Lord has given you such an example here? இந்த திராட்சை செடின்றது நம்ம எல்லாரும் தான். So this vine, it exemplifies all அதுல of us. பின்னால உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். என்னுடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேல் மக்களே என்று சொல்லுகிறார். So the Lord says that the people of Israel, they are my vineyard. என் ஜனங்கள், விசுவாசிகள், நீங்க தான் என்னுடைய திராட்சை தோட்டம். And the Lord says, the believers, you are the vineyard. உங்களை நான் தெரிந்து எடுத்து என்னுடைய சமூகத்துல என்னுடைய ஐக்கியத்தில் இருக்கிற இந்த தோட்டத்துல கொண்டு வந்து உங்களை நாட்டினேன். So I have established you and planted you in this particular vineyard. உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிற நீங்கள் வளர முடியாதபடி, முன்னேற்றம் அடையாதபடிக்கு உங்களுக்கு என்னென்ன தடை இருக்கிறதோ அதையெல்லாம் நான் நீக்கினேன். And I have taken away everything that is hindering your progress and everything that is disturbing you. உங்களுக்கு நல்ல உங்க மேல மழை பெய்ய பண்ணினேன். And I caused a good rain to fall upon you. உங்களுக்கு களைகளை எல்லாம் எடுத்தேன், உங்களை சுற்றி வேலி அடைத்தேன். So I took away all the barriers that were there and I put a hedge and a fence around you. காட்டு மிருகங்கள், கண்ட மிருகங்கள் வந்து உள்ளே நுழைந்து உங்களை மேய்ந்து விடாதபடிக்கு நான் வேலி அடைத்து உங்களை காத்தேன். So I put a fence and preserve you so that the wild beasts will not come and harass you. நான் உங்களை நம்பி ஒரு ஆலையை உண்டாக்கினேன். And I depended on you and I trusted you and I set you up here. நீங்கள் நல்ல கனி கொடுப்பீர்கள், சுவையான கனி கொடுப்பீர்கள் என்று உங்கள் மேல் நான் காத்திருந்தேன். And I was waiting thinking that you will bring about sweet and good fruits. நீங்கள் கசப்பான கனி கொடுத்தீர்கள். However, you brought about bitter fruits. நான் விரும்பாத காரியங்களை செய்தீர்கள். You started doing things that are not எனக்கு ஏற்றதை நீங்கள் செய்யவில்லை. You did not do things that are pleasing to me. உங்கள் இஷ்டமாக எனக்கு விரோதமாக காரியங்களை And you செய்தீர்கள். started to do things against me which were not pleasing to me. பொய் சொன்னீர்கள். And you started to lie. நீங்கள் நல்லவர்களா இல்லை. And you are not good people. ஆகவே நான் உங்கள் மேலே மேகம் மழை பெய்யாதபடி நான் அதை தடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறார். And he says, now I have stopped the heavens from pouring its rain upon you. மழை ஏன் தடுக்கிறார்? Why has the Lord stopped the rains? நான் என்னை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். And you have to examine yourself and see, நான் எந்த விஷயத்தில் உமக்கு நல்ல கனி கொடாத மரமாய் இருந்தேன். in which area of the life have I not produced good fruits for நீர் you? என்னிடத்தில் நல்ல கிரியை எதிர்பார்க்கிறீர், நானோ உமக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்கிறேன் You expect good works from me, but I'm doing things that are not pleasing to you. என்று ஆராய்ந்து பார்த்து நம்ம தேவனிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். So we have to examine ourselves and surrender ourselves to the Lord. சமாதானம் இல்லை வீட்டுல, There is no peace within the family. பணம் இல்லை வீட்டுல, There is no finances. ஆரோக்கியம் இல்லை, There is no health. சந்தோஷம் இல்லை, And there is no peace. ஒரு நல்ல ஐக்கியம் இல்லை. And there is no harmony and fellowship. வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லாதனால ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறது இல்ல. And because there is no peace, you're not able to communicate with each one in the சாத்தான் family. எல்லா இடத்துலயும் உலாத்துறான். And we find that Satan is just moving around easily in your உங்க home. பேச்சு நல்லா இல்ல, Your words are not good. உங்களுடைய கிரியைகள் நல்லா Your இல்ல, work is not good. எல்லாமே தேவனுக்கு விருப்பம் இல்லாம இருக்குது. Everything that you do is not pleasing to the Lord. கர்த்தர் பார்க்கிறாரு. And the Lord is watching. இந்த பிள்ளைகளுக்கு நான் இனி என்ன செய்ய முடியும்? And the Lord is wondering, what else can I do for நான் these எவ்வளவோ people? நன்மை செய்தேன், I have done so much of good for them. எவ்வளவோ இவர்களுக்கு நல்ல காரியங்களை I did செய்தேன், so many good things for them. ஆனால் இவர்கள் எனக்கு விருப்பம் இல்லாததை செய்து But விட்டார்கள். then they did things that are not pleasing to me. அதனால இனிமே நான் இவர்களுக்கு மழையை நான் கொடுக்க மாட்டேன். So henceforth I will not cause the rain to fall upon வறண்டு them. போகும், எல்லாம் காய்ந்து And போகும். everything will wither and everything will dry. இது நமக்கு தேவையா? Do we need such kind of a situation? இப்போ நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டாமா? And do we not need to surrender ourselves to the இயேசு Lord now? சொல்கிறாரு, உன் மேலே மழையை பெய்ய பண்ணுவேன், And the Lord says that I will cause this rain to அப்பொழுது fall உன்
upon மரம் you. கனி கொடுக்கும். And then your tree will bring forth நீ fruit. கடன் வாங்க மாட்டாய், கடன் You கொடுப்பாய். will not borrow, but you will lend நீ to many செழிப்பா nations. இருப்பாய். And you will be fruitful. நான் உன்மேல் ஆசீர்வாத மழையாய் வருவேன். And I will come upon you like a shower of blessing. உன்மேல் மேகமாய் இறங்குவேன். And I will descend upon you like a pillar of cloud. உன்னாலே நீ உன்னை ஆசீர்வதித்துக் கொள்ள முடியாது. You cannot bless yourself. உன்னுடைய முன்னேற்றம் உன்னாலே உனக்கு வராது. Your progress cannot come because of நீ your own என்ன effort. பிரயாசப்பட்டாலும் உனக்கு மேன்மையை நீ உண்டாக்கி கொள்ள முடியாது. No matter how much you strive, you cannot bring about that promotion நான் and this வானத்தில் exaltation. இருந்து உன்மேல் பொழிய வேண்டும். I have to pour this blessing upon இதை you. இன்றைக்கு நீ ஏற்றுக்கொண்டு உன்னை ஒப்பு கொடுத்தால் நிச்சயமா ஏற்ற காலத்தில் உன்மேலே நான் மழையை பெய்ய பண்ணுவேன். And if you receive this, then I will cause the rain to fall upon you in due time. வானத்தை நான் திறப்பேன், உன்மேலே என் ஆசீர்வாத மழை பெய்யும் என்று சொல்லுகிறார். So he says that I will open the heavens and I will cause the showers of blessing to fall upon you.